ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு என்னை சுற்றி சேனல். இன்றைக்கி நாம் தும்பை இலை ரசம் எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஓகே, தும்பை இலை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதே போல் பூ பார்த்திங்கன்னா இதே போல் ஒயிட் கலரில் இருக்கும். அதான் இதை நான் வந்து பூ இருக்கிறது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இதே போல் தும்பை இலை எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பூ இருந்ததெல்லாம் நான் எடுத்து போட்டுட்டேன். இப்போ வெறும் இலையை வச்சு தான் ரசம் வைக்க போகிறோம். அதனால் இந்த இலையை எடுத்துக்கிட்டோம். இப்போ 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு. நான் ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு ஏற்றப்பல போட்டுங்க. அப்புறம் பூண்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தும்பை இலை காட்டின இல்லைங்களா, அதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துங்க. இலையாக தனியாக எடுக்கணும், இல்லை நுனியில் உடச்சிருந்தா கூட போடலாம். பாருங்கள், அப்படியே நான் க்ளீன் பண்ணி மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த புளி தண்ணியை வந்து நம்ம எப்பயுமே போடுற புளியோட ஒரு 2 கொட்டை அதிகமாக போடுங்க. ஏன்னா நம்ம இதில் தக்காளி சேர்க்க மாட்டோம். அதனால ஒரு 2 கொட்டை புளி வந்து அதிகமாக சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரச செலவு அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான். அதே போல் நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டாச்சு. இது ரச செலவு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது பெருங்காயம். நான் கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன், அதனால தான் இப்படி இருக்குது. ஓகே, அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் கடுகு தேவையான அளவு கடுகு போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து அந்த மிளகு, சீரகம், தும்பை இலையெல்லாம் அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதை இதில் நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக சூடு பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட் அந்த லைட்டாக அந்த பாயில் ஆகட்டும். அவ்வளோதான். இப்போ இந்த பாயில் ஆகிற இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை, மஞ்சள் போட்டு வச்சுருக்கோம் ஆல்ரெடி, அந்த புளி தண்ணியை ஊற்றிக்குங்க. அவ்வளோதான். அப்புறம் பெருங்காயத்தை இதில் போட்டுங்க. இதில் கரைஞ்சிடும் அந்த பெருங்காயம். அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை விட்டுருங்க. இது நல்லா பொங்கி வரும்போது இதை பாருங்கள், நான் காட்டுறேன் பொங்கி வர ஸ்டேஜை. இப்போ இப்படி நல்லா பொங்கி வரும்போது, அதாவது நுர தள்ளும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் கொத்தமல்லியை போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா கலக்குங்க. கொத்தமல்லியும் ரசமும் நல்லா மிக்ஸ் ஆகிற போல் கலக்குங்க. அவ்வளோதான். இப்போது தும்பை இலையோட ரசம் ரெடி. இந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தும்பை இலை போட்டு வச்சதுனால ரசம் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் தும்பை இலை போட்டு வச்சதுக்கான அந்த எந்த அறிகுறியும் இருக்காது. நார்மல் ரசத்தை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தும்பை இலை எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். 1, சளி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் இது குணமாக்குது. சளி, இரும்பல், ஆஸ்துமா, சைனஸ், மூச்சு திணறல், இது எல்லாத்துக்குமே இது பயன்படுது. அதே போல் வந்து தலைவலிக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின்னில் எந்த சம்மந்தமான அலர்ஜி வந்தாலும் அந்த அலர்ஜியெல்லாம் குணமாக்கிறதுக்கு இந்த இலை வந்து ரொம்ப பயன்படுது. அப்புறம் வெட்டுக்காயங்களுக்கு தும்பை இலை வந்து ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. இது மட்டும் இல்லைங்க, தும்பை இலை வந்து நிறைய பயன்கள் இருக்குது. அது என்னென்னு நான் இன்னொரு தனி வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம தும்பை இலையில் வச்ச இந்த ரசம் நீங்களே வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.